காவேரி சில டைம் பார்த்தீங்கன்னா, இப்ப பேசுறது நமக்கே டென்ஷன் ஆகுது. அந்த மாரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம். கார்த்தி அப்படின்றவர் வந்து வீட்ல வந்து சொல்லிடுறாரு, "உங்கள எனக்கு புடிக்கல. எனக்கு வேண்டவே வேணாம். ஸோ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வந்து உங்க கேரக்டர எனக்கு சொன்னாங்க. எனக்கு புடிக்கல. எங்க ஃபேமிலிக்கும் புடிக்கலப்பா. வேண்டவே வேணாம்." அப்படின்ற மாரி சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கு காரணம் வந்து காவேரி என்ன நெனச்சுக்கிறாங்கன்னா, விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போய் பார்க்க போறாங்க. "நீங்க வாங்க வீட்ட விட்டு வெளியில வாங்க" அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இந்த மாரி நீங்க தானே போய் சொன்னீங்க, எனக்கு கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்ற உள்நோக்கத்த வச்சு தானே நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த பையன்கிட்ட போய் நீங்க தானே அப்படி பேசுனீங்க அப்படின்னோனே, விஜய் சொல்றாப்படி, "அப்படி எனக்கு அவசியமே இல்ல. நீங்க யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்ல." அப்படின்றப்ப, அவங்க சொல்றாங்க, "இது மாரி கல்யாணம் நின்றுச்சு." உடனே ஒரு சைடு வந்து விஜய்க்கு கொஞ்சம் ஹாப்பி தான். சரி ஓகே, அவன் போய்ட்டானா, சரி ஓகே அப்படின்ற மாரி. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்றாங்க காவேரி. என்ன அப்படின்னா, அ அதாவது என்னைய ரொம்ப விரும்புறவன், எனக்கு புடிச்சவனா பார்த்து நான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவேன். வேணா பார்த்துட்டே இருங்கன்ற மாரி சொல்றாங்க. இந்த சைடு செம்ம கடுப்பாகுது. விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, நமக்குமே கடுப்பாகுது தான். பாப்போம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.